வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் இயற்கை வளத்தை காக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மாமழையே மாமழையே, போற்றி பாடி வாழ்ந்த பூமியில் பேய் மழை என்று பயந்து வாழ்கிறோம். மாமழையே மாமழையே, போற்றி பாடி வாழ்ந்த பூமியில் பேய் மழை என்று பயந்து வாழ்கிறோம். விஞ்ஞான வளர்ச்சியில் விண்ணை தொட்டும் மண்ணை காக்க மறந்துவிட்டோமே. அறிவியலை வளர்த்தோம், அறத்தை மறந்துவிட்டோமே. இயற்கை மாறிவிட்டதாம், பழியை இயற்கையின் மீதே போடும் இதயம் இல்லாத மனிதர்கள் நாம். கால மாற்றம் என்று காரணம் சொல்கிறோம். ஏன் இந்த மாற்றம்? எண்ணி பார்த்தோமா? மலையை குடைந்தோம், மரங்களை வெட்டினோம். மலையை குடைந்தோம், மரங்களை வெட்டினோம். ஆறுகளை ஏமாற்றி மணல்களை திருடினோம். ஏரிகளை ஏமாற்றி வீடுகளை கட்டினோம். அநியாயங்களை எல்லாம் நாம் செய்துவிட்டு இயற்கை அன்னையை குறை சொல்கிறோம். விருந்தாளிகள் நாம் என்பதை மறந்து தங்க இடம் கொடுத்த அன்னையின் அடி வயிற்றில் கை வைத்தோம். ஐயோ அனல் காற்று என்று அஞ்சி நடுங்குகிறோம். பூகம்பம் வந்துவிடுமா என்று பயந்து நடுங்குகின்றோம். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்தோம், இன்று சுவாசிக்கவே திண்டாடுகிறோம். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்தோம், இன்று சுவாசிக்கவே திண்டாடுகிறோம். ஆழியை ஆராய்ந்தோம், ஆழியை ஆராய்ந்தோம். ஆழ்கடல் அதிசயங்களை வியந்து மகிழ்ந்தோமா? இல்லையே, சுரண்டினோம், சுனாமியில் தத்தளித்தோம். கனிம வளங்களை சூறையாடினோம், காடுகளை அழித்தோம். மண்ணுக்கு வந்த மழை நீரை வீணடித்தோம். கதிரவனின் கனல் வீச்சில் கருகிறோம். கனிம வளங்களை சூறையாடினோம், காடுகளை அழித்தோம். மண்ணுக்கு வந்த மழை நீரை வீணடித்தோம். கதிரவனின் கனல் வீச்சில் கருகிறோம். ஆத்து நீரை அள்ளி குடித்து வாழ்ந்த போது ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் தான் வாழ்ந்தோம். சுத்தம் என்று சொல்லி 10 ரூபாய்க்கு பாட்டில் தண்ணீரை வாங்கி குடித்து 10 நாளைக்கு ஒரு முறை மருத்துவமனை போய் வருகிறோம். 10 நாளைக்கு ஒரு முறை மருத்துவமனை போய் வருகிறோம். நிலத்துக்கும் நிலத்தடி நீருக்கும், நிலத்துக்கும் நிலத்தடி நீருக்கும் நெகிழி எதிரி என்று அறிந்தும் நெகிழியை ஆதரித்தோம். அல்லல் படுகிறோம், அனல் காற்றில் வெந்து போகிறோம். நிலத்துக்கும் நிலத்தடி நீருக்கும் நெகிழி எதிரி என்று அறிந்தும் நெகிழியை ஆதரித்தோம். அல்லல் படுகிறோம், அனல் காற்றில் வெந்து போகிறோம். செயற்கைக்கோள் விஞ்ஞானிகளை தலையில் வைத்து கொண்டாடுகிறோம். இயற்கை விஞ்ஞானிகளை வேற்று கிரக வாசிகளாகவே பார்க்கிறோம். செயற்கைக்கோள் விஞ்ஞானிகளை தலையில் வைத்து கொண்டாடுகிறோம். இயற்கை விஞ்ஞானிகளை வேற்று கிரக வாசியாகவே பார்க்கிறோம். இனியாவது இயற்கையோடு இணைந்தே இருப்போம். இனியாவது இயற்கையோடு இணைந்தே இருப்போம். இயற்கையை போற்றி பாடுவோம். அறிவியல் வளர்ச்சி அவசியம்தான், அறிவியல் வளர்ச்சி அவசியம்தான். அதைவிட அவசியம் இயற்கை வளங்களை பேணி காப்பது. அதைவிட அவசியம் இயற்கை வளங்களை பேணி காப்பது. இல்லையே இல்லை நமக்கு நல்வாழ்க்கை, இல்லையே இல்லை நமக்கு நல்வாழ்க்கை. மாமனிதர்களே, அவசரமாக ஆலோசித்து செயற்கை சுவாசத்தில் வாழ்ந்து விடலாமா என்று சிந்திக்காதீர்கள். மாமனிதர்களே, அவசரமாக ஆலோசித்து செயற்கை சுவாசத்தில் வாழ்ந்து விடலாமா என்று சிந்திக்காதீர்கள். ஆழி பேரலையையும் அனல் காற்றையும் சுழற்றி அடிக்கும் சூறாவளி காற்றையும் நிலநடுக்கத்தையும் எந்த தொழில்நுட்பத்தாலையும் தடுக்க முடியாது. ஆழி பேரலையையும் அனல் காற்றையும் சுழற்றி அடிக்கும் சூறை காற்றையும் நிலநடுக்கத்தையும் எந்த தொழில்நுட்பத்தாலும் தடுக்க முடியாது. அவசியம் அவசரமாக செயல்படுத்துவோம். இயற்கை வளங்களை பேணி காப்போம். அவசியம் அவசரமாக செயல்படுத்துவோம். இயற்கை வளங்களை பேணி காப்போம். இயற்கையோடு இணைந்தே வாழ்வோம். வாழும் வரை ஆனந்தமாக வாழ்வோம். அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து சொல்வோம். இயற்கையோடு இணைந்தே வாழ்வோம். வாழும் வரை ஆனந்தமாக வாழ்வோம். அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து சொல்வோம். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.